ஜெர்மனில டிஎம்ன்ற சூப்பர் மார்க்கெட்டுக்கு தாங்க போயிருந்தேன் நானு. இங்க மெயினா பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கும், பெண்களுக்கும் க்ரூமிங் ஐட்டம்ஸ் தான் நெறைய கிடைக்கும். ஆனா திடீர்னு ஒரு செக்ஷன பார்த்தா ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் இருந்தது. என்னடா ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படின்னு எட்டி பார்த்தா, அங்க ஆப்பிள் சிப்ஸு, நம்ம ஊர்ல விக்கிற பனானா சிப்ஸு, கோகனட் சிப்ஸு அப்படின்னு வித்தியாசமா சிப்ஸ் இருந்ததுங்க. எல்லாத்தையுமே வாங்கி அள்ளி போட்டுட்டு வரணுன்ற மாரி தான் தோணுச்சு. ஆனா ஒண்ணு ரேட்ட பார்க்கும்போது தூக்கி வாரி போட்டுச்சுங்க. ஒண்ணு 1.5 யூரோ, 2 யூரோன்னு போட்டு வச்சிருந்தானுங்க. அப்படி பார்த்தா நம்ம ஊர் மதிப்புக்கு ரூ. 150 ரூ. 160 இந்த தம்மா துண்டு பாக்கெட்டு. சரி இருந்தாலும் ஆசையா இருக்கு. ஏதாவது ஒண்ணாவது வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒண்ணு ஆப்பிள் சிப்ஸ் வாங்கலாம் புது மாரி இருக்கும். அப்படி இல்லன்னா இஞ்சி மரப்பா வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. சரி இஞ்சி மரப்பா தான் நம்ம ஊர்லயே சாப்பிட்டுருக்கோமே. இந்த ஆப்பிள் சிப்ஸ் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் சிப்ஸ வாங்கிட்டு வந்து வீட்ல உட்கார்ந்து சாப்பிட்டேன். அது இன்னொரு ஷார்ட்ஸ்ல போட்டு வச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்க போட்டுட்டு, இது போல பல விஷயங்கள் ஜெர்மனி பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்